എല്ലാവർക്കും നമസ്കാരം. ഇന്ന് ഞങ്ങളിവിടെ കുറച്ച് മലയാളികളും തമിഴും കൂടി ചേർന്നിട്ട് ഡിഫറെൻ്റ് വെറൈറ്റീസ് ഓഫ് സമ്മർ ഡ്രിങ്ക് ആണ് കാണിക്കാൻ പോകുന്നത്. അപ്പോൾ പല ടൈപ്പിലുള്ള ഡ്രിങ്ക്സ് നിങ്ങൾക്ക് ഇതിവിടെ കാണാൻ പറ്റും. കാരണം ഡിഫറെൻ്റ് സ്റ്റേറ്റിൽ തന്നെ ഡിഫറെൻ്റ് ഡിസ്ട്രിക്റ്റിലുള്ള ആളുകളാണ് ഇവിടെ കാണിക്കാൻ പോകുന്നത്. അപ്പോൾ ഇവരുടെയൊക്കെ ലിങ്ക് ഞാൻ ഡിസ്ക്രിപ്ഷൻ ബോക്സിൽ കൊടുത്തിട്ടുണ്ട്. അപ്പോൾ നമുക്ക് വേഗം വീഡിയോസ് കാണാം. ഓക്കെ, ഹായ് ഫ്രണ്ട്സ്, RR ക്യാപ്ചേഴ്സിൻ്റെ വക ഒരു ചെറിയ മാംഗോ മൊജിത്തോ റെസിപ്പി. അപ്പോൾ ഇതാണ് ഇൻഗ്രീഡിയൻസ്. അപ്പോൾ ആദ്യം ഞാനിവിടെ ഒരു മാംഗോ അതിൻ്റെ പൾപ്പാണ് ഞാൻ എടുത്തിട്ടുള്ളത്. അത് നമുക്ക് ആഡ് ചെയ്ത് കൊടുക്കാം. എന്നിട്ട് നമുക്കൊരു 1 അല്ലെങ്കിൽ 2 ടേബിൾ സ്പൂൺ ഓഫ് ലൈം ജ്യൂസ് നമുക്ക് ആഡ് ചെയ്ത് കൊടുക്കാം. ഇനി ഞാനിവിടെ ആഡ് ചെയ്യാൻ പോകുന്നത് ഒരു 3 ടേബിൾ സ്പൂൺ ബ്രൗൺ ഷുഗറാണ്. നിങ്ങൾക്ക് വൈറ്റ് ഷുഗറും ആഡ് ചെയ്യാം, നിങ്ങളുടെ ടേസ്റ്റിനനുസരിച്ച് നിങ്ങൾക്ക് കൂടുതലും ആഡ് ചെയ്യാം, കുറവും ആഡ് ചെയ്യാം. അപ്പോൾ ഞാനിവിടെ ഒരു 3 ടേബിൾ സ്പൂണാണ് എടുത്തിട്ടുള്ളത്. ഇനി നമുക്ക് നന്നായി ഒന്ന് മിക്സ് ചെയ്ത് ഈ ഷുഗറും മാംഗോയും എല്ലാം കൂടി നന്നായി മിക്സ് ചെയ്ത് വരുന്ന സമയത്ത് നമുക്ക് കുറച്ച് ഐസ് ക്യൂബ്സ് ഇട്ട് കൊടുക്കാം. പിന്നെ വേണ്ടത് നല്ല റിഫ്രഷിംഗ് ടേസ്റ്റ് കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് കുറച്ച് മിൻറ്റ് ലീവ്സ് ആണ്. നല്ല ടേസ്റ്റും ആയിരിക്കും, എല്ലാം കൂടെ നല്ല കുടിക്കുമ്പോൾ നല്ല റിഫ്രഷിംഗ് ആയിരിക്കും. പിന്നെ ഞാൻ സബ്ജാ സീഡ് അല്ലെങ്കിൽ ചിയാ സീഡ് നിങ്ങൾക്ക് എന്ത് വേണമെങ്കിലും എടുക്കാം. അത് 2 ടേബിൾ സ്പൂൺ ആഡ് ചെയ്തിട്ട് ഫൈനലി ഡ്രിങ്കിങ് സോഡ. അപ്പം ഇത്രയേ ഉള്ളൂ മാംഗോ മൊജിത്തോ റെഡി. അപ്പോൾ നിങ്ങൾക്ക് ഇതിഷ്ടമായാൽ എൻ്റെ ചാനലിലൂടെ ഒന്ന് കയറി നോക്കുക. RR ക്യാപ്ചേഴ്സ് എന്നാണ് ചാനലിൻ്റെ പേര്. എല്ലാവരും ഒന്ന് പോയി നോക്കാൻ മറക്കരുതേ. ബൈ, സീ യു. ഹായ് ഫ്രണ്ട്സ്, US തമിഴ്ച്ച ചാനലിൽ നിന്ന് സമ്മർ സ്പെഷ്യൽ ഡ്രിങ്ക് എന്നെ സെഞ്ച് കാണിക്ക പോറോന്ന് പാത്തീങ്കന്നാ വാട്ടർമെലൻ മൊജിറ്റോ. ஃபர்ஸ்ட் வாட்டர்மெலன் ஸ்லைசஸ் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்மால் பீஸ் ஜிஞ்சர், தென் கொஞ்சமாக லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ், கூடவே உங்கள் ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வாட்டர்மெலன் மொஜிட்டோவை இப்படி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். ஆனால் நம்ம இன்னொரு கீ இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம், இன்னும் கொஞ்சம் ரிச்சாக, இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. இப்போ இதில் ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்விங் கிளாஸாக சுகரில் டிப் பண்ணி எடுத்திருக்கேன். தென் ஐஸ் க்யூப்ஸ், லெமன் ஸ்லைசஸ், மின்ட் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வாட்டர்மெலன் மொஜிட்டோவை ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இந்த சம்மரை இந்த சம்மர் ட்ரிங்கோட என்ஜாய் பண்ணுங்கள். சம்மருக்கு ஆப்டான ஃப்ரூட் வாட்டர்மெலன். ஸோ இந்த வாட்டர்மெலன் ஜூஸை கண்டிப்பாக இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, எப்படி இருந்துச்சுன்றதுன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். இவ்வளோ தான் ஈஸி அண்ட் டேஸ்டியான வாட்டர்மெலன் மொஜிட்டோ ரெடி. ഹായ്, അസ്സലാമു അലൈക്കും, ദിസ് ഇസ് മീ ഷാലോസ് വേൾഡ്. അപ്പോൾ ഞാനിവിടെ ഉണ്ടാക്കാൻ പോകുന്നത് പെർഫെക്റ്റ് ആയ കോൾഡ് കോഫിയാണ്. അതിന് നമുക്ക് വേണ്ടത് 1.5 കപ്പ് പാല് തണുത്തത്, പിന്നെ അതിന് 2 സ്കൂപ്പ് വാനില ഐസ്ക്രീമും കൂടി നന്നായി മിക്സ് ചെയ്തതിന് ശേഷം ഇനി നമുക്കിതിലോട്ട് 1/2 ടേബിൾ സ്പൂൺ കോഫി പൗഡറും 2 ടേബിൾ സ്പൂൺ വെള്ളം കൂടിയും കലക്കിയിട്ടൊരു മിക്സ്ചർ ഉണ്ടാക്കാം. അതും കൂടി ഇതിൽ നമുക്ക് മിക്സ് ചെയ്യാം. ഇനി ഇതിലോട്ട് നമുക്ക് 1/2 ടേബിൾ സ്പൂണ് ഫ്രഷ് ക്രീം. ഫ്രഷ് ക്രീം എന്ന് പറഞ്ഞാൽ നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടാവും. ഇനി അതിലോട്ട് 2 ടേബിൾ സ്പൂൺ പൗഡർഡ് ഷുഗറും അതേപോലെ ഐസ് ക്യൂബ് കോഫി ഐസ് ക്യൂബ്സ് ആണ്. പിന്നെ 2 ടേബിൾ സ്പൂൺ ചോക്ലേറ്റ് സിറപ്പും കൂടി ചെയ്തിട്ട് നമുക്ക് നന്നായി ബ്ലെൻഡ് ചെയ്തിട്ട് നമ്മൾ കോഫി റെഡിയാക്കാം. ഇപ്പോൾ നമ്മളൊരു ഗ്ലാസ്സിലൊന്ന് ഡെക്കറേറ്റ് ചെയ്യാം ചോക്ലേറ്റ് സിറപ്പ് ഇട്ടിട്ട്. എന്നിട്ട് ഇതിലോട്ട് നമുക്ക് നമ്മളെ കോഫി ഒഴിക്കാം. ഇനി നമുക്ക് കുറച്ചും കൂടി തണുപ്പ് കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഞാനിതിൽ വീണ്ടും ഐസ് ക്യൂബ്സ് ഇട്ടിട്ടുണ്ട്. പിന്നെ അതിൻ്റെ മേലെ ഞാൻ വാനില ഐസ്ക്രീംസും കൂടി ആഡ് ചെയ്തിട്ട് നമുക്കിപ്പോൾ കുറച്ച് പൗഡേർഡ് കോഫിയും കൂടി ആഡ് ചെയ്തിട്ടുണ്ടെങ്കിൽ നമ്മൾ കോൾഡ് കോഫി റെഡി ആയിട്ടുണ്ട്. അപ്പോൾ ഈ സമ്മർ ഡ്രിങ്ക് നിങ്ങൾ എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടെന്ന് കരുതുന്നു. ഹായ് ഫ്രണ്ട്സ്, ഇന്നിക്ക് നമ്മുടെ ചാനൽ കുക്കിംഗ് ഡോട്ടിൽ സമ്മർ സ്പെഷ്യൽ നുങ്ക് സർബത്ത് എപ്പി ചേരുതെന്ന് ചൊല്ലിട്ട് പാക്കാം. ഇതുക്ക് നാ വന്ന് കൊഞ്ചം നുങ്ക് പീസസ് എടുത്തിരിക്കേ. ഇതോട് സ്കിൻ എല്ലാം നമ്മൾ വന്ന് പീൽ പണിക്കലാം. ஏன்னா ஸ்கின் இருந்ததுன்னா கொஞ்சம் துவர்க்கும். ஸோ அதனால் வந்து ஸ்கின் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ண நுங்கு பீசஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம பிளெண்டரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். பிளெண்ட் பண்ண நுங்க 2 சர்விங் கிளாஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 லெமன் வந்து ஸ்க்வீஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்க 2 ஸ்கூப் ஆரஞ்சு ஃப்ளேவர் சர்பத்தை வந்து 1 கிளாஸ்லேயும் கிரேப் ஃப்ளேவர் சர்பத்தை வந்து 1 கிளாஸ்லேயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் தங்கிடக்கூடாது, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக சில் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட எம்மியான ஸ்வீட்டான நுங்கு சர்பத் ரெடி. ஹாய், இட்ஸ் மீ ஷானிப ஃப்ரம் அர்பான்ஸ் கிச்சன். அப்போ இன்று நம்மளோட உண்டாக்கா போகிற சம்மர் ட்ரிங்க் ஒரிஜினல் மோஜிட்டோ. அப்போ அதெங்கேயான ப்ரிப்பேர் ചെയ്യുന്നതെന്ന് നോക്കാം. അതിനു വേണ്ടി നമുക്കൊരു ഹാൻഡ് ഫുൾ മിൻറ്റ് ലീവ്സ് എടുക്കാം. ഞാനിവിടെ 1 ലെമൺ്റെ സ്ലൈസാണ് എടുത്തിരിക്കുന്നത്. കുളിപ്പിനനുസരിച്ച് നിങ്ങൾക്ക് ലെമൺ 1 or 2 കൂട്ടാം. 1 ടീസ്പൂൺ ചാറ്റ് മസാല ഞാൻ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്. ജൽജീര, ബ്ലാക്ക് പെപ്പർ പൗഡർ മിക്സ് 1 ടീസ്പൂൺ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്. പൗഡറോട് ഷുഗർ നമ്മുടെ മധുരത്തിന് ആവശ്യത്തിനെടുക്കാം. ഇതെല്ലാം കൂടി നമുക്കൊന്ന് സ്മാഷ് ചെയ്യാം. അപ്പോൾ ഇതിൻ്റെ നീരൊക്കെ ഇങ്ങനെ ഇറങ്ങി വരും. അപ്പോൾ അതിലേക്ക് നമുക്ക് സ്പ്രൈറ്റ് മിക്സ് ചെയ്യാം. സ്പ്രൈറ്റിന് പകരം നമുക്ക് സോഡ യൂസ് ചെയ്യാവുന്നതാണ്. അപ്പോൾ നമ്മുടെ ഇലയൊക്കെ ഇങ്ങനെ പൊന്തി വരും. അപ്പോൾ ഇത് നമുക്ക് നന്നായിട്ടൊന്ന് മിക്സ് ചെയ്ത് കൊടുക്കാം. അത് നല്ല ഫ്ലേവർ ഉണ്ടാവും. മിൻറ്റ് ലീവ്സിൻ്റെ നല്ല ഫ്ലേവർ ഉണ്ടാവും. അപ്പോൾ നമ്മുടെ ഫ്രിഡ്ജിൻ മോജിറ്റോ റെഡി ആയിട്ടുണ്ട് ഇവിടെ. എല്ലാവരും ഒന്ന് ട്രൈ ചെയ്ത് നോക്കണേ.
வெல்கம் டு மதிகும். இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு ஒரு மில்க் ஷேக் பண்ண போகிறோம். ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த மில்க் ஷேக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் பாதாம், முந்திரி, செரி, ட்ரை கோகோனட் பவுடர், அதுக்கப்புறம் சீட்லெஸ் பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை இதெல்லாம் எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிவிட்டு 2 hours ஊற வச்சிட்றேன். உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கிடைச்சாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இது கூட வந்து தேவையான அளவுக்கு பால் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணுறதுக்கு கிளாஸில் வந்து கொஞ்சமாக சாக்லேட் சிரப் வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், இல்லைனா ஹனி கூட டெக்கரேஷன் பண்ணிவிட்டு இந்த மில்க் ஷேக்கை ஊற்றி சர்வ் பண்ணலாம். இந்த சம்மரை இந்த மில்க் ஷேக்கோட என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சர்வ் பண்ணி இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஷிஸ் ஆர்ட் ஆஃப் குக்கிங். இது நமக்கு நல்ல ஒரு ஸ்பைஸ்ட் ஃபிஸி பட்டர் மில்க் ப்ரிப்பேர் ஆகும். அப்போ அதில் வேண்டிட்டு ஆதியம் ஒரு பிளெண்டரிலேக்கு ஒரு 2 tablespoons நல்ல கட்டு தயிர் கொடுத்துட்டு, പിന്നെ ഒരു 3-4 പീസ് ചെറിയ പീസ് ചെറിയ ഉള്ളി ഇട്ട് കൊടുക്കുക. നമ്മൾ ഒരു 3 ചെറിയ ഉള്ളി എടുത്തിട്ട് അത് കട്ട് ചെയ്തിട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. പിന്നെ 3 ചെറിയ പീസ് ഇഞ്ചി, അതൊക്കെ നന്നായിട്ടൊന്ന് ബ്ലെൻഡ് ചെയ്തിട്ട് അതിലേക്ക് കുറച്ച് ഉപ്പ് ഇട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. ഞാനിവിടെ പിങ്ക് സോൾട്ടാണ് ഉപയോഗിച്ചിരിക്കുന്നത്. പിന്നെ ഒരു 3 പച്ചമുളക്, 2-3 കറിവേപ്പില, ഇതും കൂടി ഇട്ടൊന്ന് ജസ്റ്റ് ഒന്ന് ക്രഷ് ചെയ്യണം. അത് കഴിയുമ്പോൾ ഒരു ഗ്ലാസ്സിൻ്റെ പാതി വരെ നമ്മൾ ആ മിക്സ്ചർ ഒഴിച്ചു കൊടുക്കും. ബാക്കി പകുതി നമ്മൾ സോഡയാണ് ഒഴിച്ചു കൊടുക്കുന്നത്, ഒരു തണുത്ത സോഡ ഒഴിച്ചു കൊടുക്കുക. എന്നിട്ട് 2-3 മല്ലിയിലയും കുറച്ച് കാശ്മീരി റെഡ് ചില്ലി പൗഡറൊക്കെ ഇട്ടൊന്ന് ഗാർണിഷ് ചെയ്തുകൊണ്ട് നമ്മുടെ നല്ല തണുത്ത നല്ല നല്ല എരിവും ഒക്കെയുള്ള നല്ല അടിപൊളി ബട്ടർ മിൽക്ക് റെഡി ആയിട്ടുണ്ട്. എല്ലാവരും ഇത് ട്രൈ ചെയ്ത് നോക്കുക. ഇങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു കമൻറ്റ് ബോക്സിൽ പറയാം. ഹായ് ഫ്രണ്ട്സ്, ഋഷി ശമ്മയിലിരുന്നു. இன்றைக்கி சம்மர் ட்ரிங்க் பாதாம் பெசன் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சரில் 3 tablespoons அளவு பாதாம் பெசன் சேர்த்துருக்கேன். ஒரு 4 முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃப்ளேவருக்கு 1 1/2 teaspoon அளவு ஏலக்காய் தூள், 2-3 tablespoons அளவு நாட்டு சர்க்கரை, அதோட பார்த்தீங்கன்னா நல்ல சில்லான 1/2 cup பால் சேர்த்துருக்கேன். பாதாம் பிசின் வந்து முத நாளே நைட் ஊற வச்சோம்னா நல்லா நமக்கு இது மாதிரி பாதாம் பிசின் நல்லா கிடைச்சிரும், அவ்வளோதான். இப்போ வந்து பிளெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்மளுடைய டேஸ்டியான சம்மர் ட்ரிங்க் வந்து பாதாம் பிசின் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய எம்மியான சம்மர் ட்ரிங்க்ல கொஞ்சமாக வந்து டெக்கரேஷனுக்கு பாதாம் பிஸ்தா இது மாதிரி நம்மகிட்ட எண்ணெய் இருக்கும் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய எம்மியான சம்மர் ட்ரிங்க் பாதாம் பிசின் மில்க் ஷேக் ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் கவிதா ஃப்ரம் செவ்வாடி வீடு. சாக்லேட் லெஸி எப்படி செய்யறது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, அதில் 1 cup அளவு தயிர் சேர்த்துக்கோங்க, கொக்கோ பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அடுத்து சாக்லேட். இது வந்து உங்களுக்கு என்ன சாக்லேட் இருந்தாலும் சரி, டைரி மில்க் அந்த மாதிரி இருக்குங்க, அந்த சாக்லேட்டில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ தாங்க, இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான சாக்லேட் கேக்கு ரெடியாயிடுச்சு. விஷ்கெட் கிச்சன் அந்த சம்மர் ட்ரிங்க் ஆலோவேரா மில்க் ஷேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ ஆலோவேரா வந்து இது மாதிரி ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா பெரிய ஆலோவேராவாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ 8 times கிட்டத்தட்ட வாஷ் பண்ணோம் அப்படின்னா தான் அதில் உள்ள கசப்பெல்லாம் போகும். சப்போஸ் நீங்கள் கம்மியாக வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கசப்பு தன்மை அப்படியே இருக்கும். ஸோ 8 times கம்பல்சரி வாஷ் பண்ணணும். ஒரு வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பால் சேர்த்துட்டு கூடவே வந்து நன்னாரி சர்பத் சேர்த்து நான் மிக்சியில் அடிச்சுக்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட நன்னாரி சர்பத் இல்லை அப்படின்னா இனிப்புக்காக இது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேன், நாட்டு சக்கரை, அது மாதிரி மேலே கொஞ்சமாக தேன் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய ஆலோவேரா மில்க் ஷேக் ரெடி. இன்னைக்கு உங்களுக்கான சம்மர் ட்ரிங்க் பொமக்ரனேட் டேட்ஸ் வச்சு ஒரு மில்க் ஷேக் தாங்க. முதல்ல 1 cup அளவுக்கு பொமக்ரனேட் எடுத்துக்கலாம். அது கூட டேட்ஸ் வந்து சீட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் இது வந்து ஜாகிரி பவுடர், இது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. ஃபஸ்ட்டு இதை மூடையும் வந்து நல்லா ஒன்ஸ் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மில்டு மில்க்குங்க ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. விருப்பப்பட்ட ஐஸ் க்யூப் சேர்த்திக்கங்க. மேலே லைட்டாக சாக்லேட் சிரப்பை வந்து ஊற்றிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் நம்மளுடைய டேஸ்டான சம்மர் ட்ரிங்க் ரெடி.
நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி ஸ்பெஷல் சேனல்ல இருந்து சூப்பரான சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க் ஓரியோ மில்க் ஷேக் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பிளெண்டர்ல 12 ஓரியோ பிஸ்கட்டை வந்து ரெண்டா உடச்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்ல சில்லுன்னு இருக்கிற மில்க்ல வந்து ஒரு 1.5 லிட்டர் சேர்த்துக்கலாம், கரெக்டா இருக்கும். ஃபுல் ஃபேட்டு மில்காக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு ஐஸ் கியூப் சேர்த்துக்கலாம், 1/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான எம்மியான ஓரியோ மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. சமையல் புட்டு சேனல்ல இருந்து என்ன சம்மர் ட்ரிங்க் பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கேரட் மில்க் ஷேக். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேரட் மில்க் ஷேக் செய்யறதுக்கு ஒரு 2 மீடியம் சைஸ் கேரட்டை தோல் உரிச்சு குட்டி குட்டியா சாப் பண்ணி தண்ணியில 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டா இந்த மாதிரி பாயில் ஆயிருக்கணும். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் 300 ml அளவுக்கு பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ளஃபியாக வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சர்விங் கப் எடுத்துக்கலாம். தேவையான அளவு ஐஸ் கியூப்ஸ், 1 ஸ்கூப் ஐஸ்கிரீம், லாஸ்ட்டாக அடித்து வச்சிருக்கதை ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ நம்ம கேரட் மில்க் ஷேக் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டியாஸ் வேர்ல்டில் என்ன சம்மர் ட்ரிங்க் பார்க்க போகிறோம்னா குக்கும்பர் கூலர். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸு வெள்ளரிக்காவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிட்டேன். அதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் லெமன் ஸ்லைசஸ், புதினா இலை, அப்புறம் கோல்டு வாட்டர் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ண போகிறேன். பிளெண்ட் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து இப்போ சர்வ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், கிளாஸ் டம்ளர். அதில் வந்து ஐஸ் கியூப்பு, மின்ட் லீவ்ஸு, லெமன் ஸ்லைசஸ் ஆட் பண்ணி நம்மளோட குக்கும்பர் ட்ரிங்கை வந்துட்டு குக்கும்பர் கூலர் ட்ரிங்கை வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். சம்மருக்கான குக்கும்பர் கூலர் ட்ரிங்க் வாஸ் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளேவர்ஸ் ஆஃப் செட்டினார். நான் உங்கள் வள்ளிக்கண்ணு. இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷலில் பனானா பீனட் மில்க் ஷேக் பார்க்க போகிறோம். ரொம்பவே க்ரன்ச்சியாக க்ரீமியாக இருக்கும் இந்த மில்க் ஷேக். அதுக்கு நான் வந்து ஒரு பனானா எடுத்திருக்கேன், அதை ஸ்லைஸ் பண்ணி நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். அது கூடவே பீனட்ஸ் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் பீனட்ஸ் வந்து தோலை உரித்து வறுத்த பீனட்ஸ் வந்து எடுத்து போட்டிருக்கோம் நம்ம. இது கூடவே சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகர் பார்த்தீங்கன்னா ஃபுல் சுகராக போட்டிங்கன்னா உங்களுக்கு அறப்படாது, அதனால நம்ம பவுடர் சுகர் எடுத்துக்கிறோம். பவுடர் சுகர் 3 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம பால் ஊற்ற போகிறோம். பால் பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ண போகிறதில்ல இதில். ஸோ இதுக்கு நமக்கு க்ரீமியாக கிடைக்கணுன்றதுக்காக பாலையே வந்து ஃப்ரீசரில் வச்சு நல்லா கட்டியாக எடுத்து அதை க்ரஷ் பண்ணி நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். சூப்பரான பனானா பீனட் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம கிளாஸில் போர் பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குடிக்கிறதுக்கு ரொம்பவே க்ரீமியாக, பீனட்ஸ் வந்து வாயில் க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். க்ரஷ்டு பீனட்ஸ் மேலே நம்ம கார்னிஷிங்கு போடலாம். பனானா பீனட் மில்க் ஷேக் ரெடி. கொஞ்சமா புதினா இலை, அப்புறமா 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துட்டு அந்த ஜூஸ் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சர்விங் கிளாஸ் எடுத்துக்கோங்க, அதுல நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மின்ட் ஜூஸ் சேர்த்துக்கோங்க, அப்புறமா சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பாதி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 3 பீஸ் லெமன், அப்புறமா 2 புதினா இலை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட மின்ட் லெமனேட் ரெடி. இன்னைக்கு நம்ம ரெசிபி சேனல்ல கேரளா குலுக்கு சேர்த்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம 1/4 கப் சர்க்கரை கூட நம்ம 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம சப்ஜா விதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சிடலாம். அது ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா அப்படி ஊறிடும். ஊறின சப்ஜா விதையை 2 டீஸ்பூன் நம்ம ஒரு டம்ளரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இதில் எலுமிச்சை சாறு சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துடலாம். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் இதில் தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம அந்த சக்கரை கரைச்சு வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியை சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா கொஞ்சம் ஐஸ் கியூப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு டம்ளர்ல ஊத்திடலாம். இப்போ நமக்கு கேரள குல்கி சர்பத் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபி சமையல் சேனல்ல இருந்து சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெண்டர் கோகோனட் ஜூஸ் பத்தி பார்க்க போறோம். இதுக்கு நான் ரெண்டு இளநீர் எடுத்திருக்கேன். ஒன்றுல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் ரொம்ப கம்மியா இருந்துச்சு, இன்னொன்றுல கொஞ்சம் தேங்காய் ஜாஸ்தியா இருந்து. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ரெண்டு இளநீர் நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க இளநீரில் உள்ள தேங்காவை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மூவ் பண்ணிடலாம். ஸோ அது கூடவே கொஞ்சமாக இளநீ தண்ணியும் சுகர் தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து நல்லா அரைப்படாது. ஸோ கொஞ்சமாக மட்டும் நீங்கள் வந்து இளநீ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா அரைப்பட்ட அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மீதி இளநீ தண்ணியையும் அது கூடவே நம்ம ஆட் பண்ணி நம்ம திருப்பி ஒரு டைம் பிளெண்ட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜூஸ் ரெடி ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சம்மர் ட்ரிங்கை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஹலோ வியூவர்ஸ், ஃபுட் அண்ட் வாயட் சேனல் உங்களுக்கு ஹெல்தியான கேரட் லஸ்ஸி எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம். கேரட் லஸ்ஸி பண்ணுறதுக்காக நம்ம வந்து கேரட்டை நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நல்லா மேஷ் ஆகிருக்கு பாருங்க. ஸோ இது வந்து ரெண்டு கேரட்ஸ் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் நாலு ஸ்பூன் சர்க்கரை நான் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து பால் காய்ச்சி அது வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பால் போட்டுட்டு அரைச்சதுக்கு அப்புறமா நம்மளோட கேரட்டோட கலர் வந்து சூப்பராக இந்த மாதிரியா இருக்கு பாருங்க. இப்போ வந்து நல்ல கெட்டியான தயிர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் வந்து நல்ல சில்டு தயிரா இருக்கணும். ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ணாதீங்க. கேரட் லஸ்ஸிக்கு ஐஸ் கியூப்ஸ் போட்டா நல்லா இருக்காது. பால் எவ்வளவு எடுத்துட்டு இருக்கேனோ அதுக்கு டபுள் குவான்டிட்டி நான் வந்து தயிர் எடுத்துட்டு இருக்கேன். நீங்க வேணும்னா தயிர் அதிகமா கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளவுதான், கேரட் லஸ்ஸி இப்போ ரெடியா இருக்கு. இந்த கேரட் லஸ்ஸில விட்டமின் ஏ அண்ட் கால்சியம் நிறைய இருக்கு. இந்த சம்மர் ட்ரிங்க நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.